Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி என்னன்னு பாத்தீங்கன்னா மொச்சப்பயிறு கருவாட்டு குழம்பு தான் பண்ண போறோம். இதுக்கு அடுப்புல வந்து மண்சட்டி கடாய் ஹீட் பண்ணிட்டு கொஞ்சம் தாராளமா எண்ணெய் ஆட் பண்ணிருக்கேன். இந்த மொச்சப்பயிறு பாத்தீங்கன்னா நான் நைட்டே ஊற வச்சு எடுத்துட்டேன். இத வந்து காலையில வந்து ஒரு 3 விசில் வேக விட்டு எடுத்துருக்கேன். இப்போ கடாயில வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இது கூட பாத்தீங்கன்னா நான் முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதுல வந்து கொஞ்சமா கடுகு ஆட் பண்ணிடலாம். கடுகு நல்லா பொரிய விட்டு வெந்தயம் நல்லா செவந்து வர விட்டு இது கூட பாத்தீங்கன்னா நான் சின்ன வெங்காயம் ஒரு 15 ல இருந்து ஒரு 20 நம்பர் எடுத்துருக்கேன். அதை பொடியா கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு 7-8 பூண்டு பல்லு, 2 பச்சை மிளகாய் பாத்தீங்கன்னா நறுக்கி எடுத்துருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா செவந்து வர வரைக்கும் இது நல்லா வதக்கி விடுறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் உடனுக்குடன் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோடு வரும். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா பாதி அளவுக்கு செவந்து வந்துச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க இந்த கத்திரிக்காயையும் நான் முருங்கைக்காயும் இதோட ஆட் பண்ணிடுறேன். இதில் வந்து நீங்கள் வாழைக்காய் ஆட் பண்ணாலும் இந்த கருவாட்டு குழம்புக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டு இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது ஒரு 2 நிமிஷம் போல் பாதி அளவுக்கு நல்லா குக் ஆகட்டும். இப்போ பாருங்கள் இது நல்லா பாதி அளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் நான் ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி இதோட சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிடுறேன். இதை ஆட் பண்ணுறப்ப சீக்கிரம் வந்து தக்காளி நல்லா மேஷ் ஆகிடும். நீங்கள் முதல்லையே வந்து உப்பு கத்திரிக்காய் ஆட் பண்ணுறப்ப போட்டிங்கன்னா கத்திரிக்காய் வந்து அந்த அளவுக்கு குழையாது, சீக்கிரமும் வெந்து வராது. கத்திரிக்காய் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து தான் உப்பு போடணும். இப்போ திரும்ப மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து தக்காளி காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கணும். இப்போ பாருங்கள் இது நல்லா மேஷ் ஆகிடுச்சு தக்காளி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக சாதத்தூள் செஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு இல்லாமல் பழைய சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக அருமையாக இருக்கும். கேழ்வரகு கம்மங்கூழுக்கு சைட் டிஷ் வேறு லெவலில் இருக்கும் இந்த மொச்சப்பயிறு கருவாட்டு குழம்பு. இப்போ இந்த வேக வச்சுருக்க இந்த மொச்சையும் இதோடு ஆட் பண்ணிட்டு இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விடலாம். அந்த மிளகாத்தூள் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசனை போகணும். திரும்ப இதை நான் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கும் மேலே இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள் முன்னத்துக்கு நல்லா திக்காயிடுச்சு. இது பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நான் ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோடு ஆட் பண்ணிடலாம். உங்கள் புளிப்புக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் வந்து புளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் 2 துண்டு குழம்பு கருவாடு ஆட் பண்ணிடுறேன். உங்களுக்கு எந்த கருவாடு வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு கருவாடு இது மாதிரி ஆட் பண்ணிங்கன்னா அந்த குழம்போட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். வாழைக்கருவாடு நெத்திலி கருவாடை விட இந்த கருவாடு வந்து வாசனை நல்லா அதிகமாக இருக்கும். இப்போ திரும்ப மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். இது நல்லா கொதி வர விட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டு இப்போ அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். திரும்ப மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கும் மேலே லோ ஃப்ளேமில் வச்சாதான் அப்போ தான் அது எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வரும். இந்த வீடியோவோட லிங்க் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள் நல்லா குழம்புல எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான் ரெடி ஆகிடுச்சு மொச்சப்பயிறு கருவாட்டு குழம்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.